இந்திய மக்களின் செல்போன்களுக்கு எமர்ஜென்சி அலர்ட் மெசேஜை சோதனை அடிப்படையில் மத்திய அரசு அனுப்பியுள்ளது. பேரிடர் மற்றும் இயற்கை சீற்றங்களின் போது மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டு வருகின்றன. நெருக்கடியான தருணங்களில் மக்களுக்கு அலர்ட் செய்யும் வகையில் புதிய செயலியையும் மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்களின் ஆண்ட்ராய்டு செல்போன்களுக்கு எமர்ஜென்சி அலர்ட் மெசேஜ் சென்றடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா முழுவதும் எமர்ஜென்சி அலர்ட் விடுக்கும் பரிசோதனையாக இந்த குறுஞ்செய்தி அனுப்பி வைக்கப்பட்டதாக மத்திய அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.